ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்கங்க. இதா கவு அம்சான். அப்பா தெரியுமா பண்ணிட்டான். எந்த தெரியுமா பண்ணிட்டான். நான் வெள்ள மல்ல கப்பட்டு டிக்க வச்சோம், இப்படி விளாண்டுக்க. அப்பா என்ன அப்பா நீ திங்கா ஒப்பா சோறு எந்த பெருமாடா. நான் திங்க டிஃபாஃபா. அதுவும் என் கஷ்டப்பா. ஆஹா. நீ வா மூடுகா. ஆ எந்த மூஞ்சி லிக்காதா. அப்பா இன்னைக்கு வீட்டுக்கு ரவாதா. அப்பா உனக்கு இருக்கான். என்ன இப்படி பண்ணிட்டான். அப்பா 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 அறிவு நம்ம ஹிந்தி கத்துக்கணுமோ? ஹிடாக்கோ அம்சா. இது ஹிந்தியில வராது, தெலுங்குன்னு நினைக்கிறேன். ஓ